நம்மளோட இது வந்துச்சுன்னா நம்ம அழுத்தி ஒயடி தான் இறங்கி ஆகணும். எங்க இருக்கா அந்த பாப்பா? ஃபர்ஸ்ட் அடியே வேற மாதிரி அடிச்சிட்டா பாப்பா. அப்படியாச்சும் ஒரு ஃப்ரெண்ட் ஆக்கி ரூம் வச்சு கூப்பிட்ட ஒரு போட்டுருணும்ப்பா. சாரி, நான் வந்து கேம்ல சொன்னேன்ப்பா. எங்கடா இருக்கா பைபிள்ல? அழுத்துக்கு பயமா இருப்பாங்க. இதெல்லாம் ஓவர்ப்பா. இருமா, ஏமா கோவப்படுற? ஆல்ரெடி ஒரு மேட்ச் தான் வின் பண்ண, அதுக்கு நீ இவ்வளோ கோவமா? அதான் இல்லை அழுத்தி பிடிக்கிற ரேட் இருக்குது. நாம் யாருன்னு காமிச்சிடும் உனக்கு. பேக்கப் கேமரை பற்றி யாருன்னு தெரில அவளுக்கு. சரி, இந்த மேட்ச் அவளை பிச்சு குழாஞ்சி எடுத்துருவோம். இங்கே இருக்கா? ஆஹா. ஓடி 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 விளையாடு பாப்பா, நீ ஓங்கி விளையாடு ராமா. ஐயோ, எங்கே போகணும்னு தெரியல.